ஹலோ ஜேஸ் கிரியேஷன்ஸ், வெல்கம் பேக் டு அவர் வீடியோ. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, எப்படி ட்ரெயின் டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்ன வழி மெத்தட் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நம்ம சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் ட்ரெயின் எடுத்துப்போம். இப்போ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போகிற ட்ரெயின் மானாமதுரை ஸ்டேஷன் இறங்கணும், அதாவது பாதியிலே இறங்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்டில் புக் பண்ணும்போது உங்களுக்கு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பிகாஸ் அது வந்துட்டு pqwl பூல்டு வெயிட்டிங் கோட்டா லிஸ்ட் போயிடும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, நீங்கள் வந்து சென்னையிலேருந்து இப்போது ராமேஸ்வரம் போகிற ட்ரெயினில் சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் டிக்கெட்டே நீங்கள் புக் பண்ணணும். அதாவது நீங்கள் மானாமதுரை இறங்க போகிறீங்கன்னா கூட சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் டிக்கெட் புக் பண்ணிட்டீங்கன்னா இன்பிட்வீன் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு ஒரு 50 ரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த 50 ரூபாய்க்கு பார்த்து நீங்கள் விட்டிங்கன்னா அந்த வந்துட்டு உங்களுக்கு அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கிறது கன்ஃபார்ம் ஆகாமல் போயிடும். ஏன் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து நம்ம சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் அதாவது ஸ்டார்டிங் பாயிண்ட் டு டெஸ்டினேஷன் பாயிண்ட் வந்துட்டு டிக்கெட் புக் பண்ணால் மட்டும்தான் அது ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் விழும், GNWL விழும். அந்த மாதிரி GNWL வரும்போது உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் 160 இருந்தால் கூட கண்டிப்பாக கன்ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கும்போது எத்தனை பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தாலுமே ஒரு கேன்சல் பண்ண டிக்கெட்டாக சரி, எக்ஸ்ட்ரா சீட்டு தான் சொல்லி அலாட் பண்ணிவிடுவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு 50 ரூபா அப்படி வந்து பார்க்குறதுக்கு நீங்கள் வந்துட்டு டெஸ்டினேஷன் பாயிண்ட் வந்துட்டு அந்த ட்ரெயினோட எண்ட் டெஸ்டினேஷன் பாயிண்ட் கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட் கன்ஃபார்மாக வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்கிறீங்க, 160 வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது, எப்படி கன்ஃபார்ம் ஆகுன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே உங்களுக்கு வந்துட்டு பெர்த் கன்ஃபார்ம் ஆகிட்டேயுமே கூட இப்போ வந்துட்டு ஸ்லீப்பரில் வந்துட்டு மொத்தம் பார்த்தீங்கன்னா 12 கோச் இருக்குது. ஒரு கோச்சிலையும் 9 சைட் லோயர் அப்பார்ட்மெண்ட் இருக்குது. ஒரு சைட் லோயர் வந்துட்டு 2ஆக பிரித்து RACயாக கொடுப்பாங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிக்கு 18 RAC இருக்குது. அப்போ ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு 216 RAC கிட்ட இருக்குது. அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு 216 RAC கண்டிப்பாக கையில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அதனால் உங்களுக்கு 160 டிக்கெட்டு உங்களுக்கு ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தால், அதாவது ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்தால் மட்டும் சொல்கிறேன், ஜென்ரல் வெயிட்டிங் இருந்துச்சுன்னா 160 வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தாலுமே நீங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட்டு டெஸ்டினேஷன் ஸ்டேஷனும் அந்த ஃபுல் ஸ்டேஷன் இப்போ சென்னை டு ராமேஸ்வரம் வரைக்கும் டிக்கெட்டை புக் பண்ணிவிட்டு நீங்கள் மானாமதுரை இறங்கினா கூட உங்களுக்கு வந்துட்டு அந்த டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிருக்கும், அட்லீஸ்ட் RAC ஆகிருக்கும். பட் இப்போது இதே கண்டிஷன் வந்துட்டு நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட் வந்துட்டு ஒரு 60-70 அப்படி வச்சுக்கிட்டு pqwl புக் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது கிடைக்க வாய்ப்பு கம்மி தான். பிகாஸ் பூல்டு கோட்டானா அந்தந்த ஊருக்கு உள்ள தனியாக ஒரு சீட் ஒதுக்கியிருப்பாங்க, இந்த ஊருக்கு ஆளுங்க கன்ஃபார்ம் ஆகணுன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி சினாரியோவில் உங்களுக்கு வந்துட்டு டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகிறது கம்மி தான் வாய்ப்பு. ஸோ இப்போ நான் சொல்கிற வந்துட்டு ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட் வந்து ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கு மட்டும்தான் பொருந்தும். தக்கல் வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கோ இல்லை pqwlக்கோ அதுக்கெலாம் பொருந்தாது. ஸோ நீங்கள் வந்துட்டு ஜென்ரல் வெயிட்டிங் லிஸ்ட்டை புக் பண்ணும்போது எண்ட் டு எண்ட் ஸ்டேஷன் கொடுத்து புக் பண்ணுங்கள், அது ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ட்ரெயின் சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போகிறதுனால நான் சொல்கிறது, நீங்கள் மானாமதுரை நடுவில் இறங்க போகிறீங்கன்னா மட்டும்தான் இந்த இது பொருந்தும். இப்போ நீங்கள் சென்னையிலேருந்து ராமேஸ்வரம் போகிறீங்க, பட் நான் நடுவில் விருத்தாச்சலம் இல்லை விழுப்புரத்தில் ஏறணும் அப்படின்ட்டு நீங்கள் சென்னை டிக்கெட்டோ ராமேஸ்வரம் போட்டிங்கன்னா ஏற முடியாது. ஏறினா கண்டிப்பாக TTR வந்துட்டு உங்களை ரீசன் கேட்பாங்க, எதுக்கு சென்னையில் டிக்கெட் போட்டு விழுப்புரத்தில் ஏறுறீங்க அப்படின்ட்டு. சப்போஸ் ரீசன் சம்டைம் வந்துட்டு உங்கள் டிக்கெட்டை வந்துட்டு வேறு ஒருத்தவங்க கொடுக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஏறும்போது இந்த மாதிரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டிக்கெட் வந்துட்டு சென்னை டு ராமேஸ்வரம் போட்டுட்டு போர்டிங் பாயிண்ட் நீங்கள் எங்கே ஏறுறீங்களோ அந்த பாயிண்ட்டை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு விழுப்புரம் ஏறணும்னா சென்னையில் டிக்கெட் போட்டு எக்மோரில் டிக்கெட் போட்டுட்டு நீங்கள் வந்து விழுப்புரம் ஸ்டேஷன் போர்டிங் பாயிண்ட்னு IRTC ஆப்பில் இருக்கும், இல்லை நீங்கள் புக் பண்ணுற இடத்துல சொன்னீங்கன்னா அவங்க புக் பண்ணி தருவாங்க. 160 இருந்தாலுமே உங்களுக்கு RACயிலேயாவது கன்ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லாட்டியும் உங்களுக்கு பர்த்தும் கன்ஃபார்ம் ஆகும். பட் 160ன்ற கொஞ்சம் அதிகபட்சமாக போகும்போது உங்களுக்கு கண்டிப்பாக RAC கன்ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் அவங்க தெளிவுபடுத்த நினச்சிருந்தது. தேங்க்யூ.